Hello there, guys. Welcome to Dab Magic. It's Tottenham 3, Chelsea 4. எஸ் நம்ம பண்ண ப்ரெடிக்ஷன்லாம் தவிடுபொடி ஆகிற மாதிரி 10 நிமிஷத்துலேயே எல்லாத்தையும் உடச்சிட்டானுங்க. பட் வி ப்ரெடிக்டட் இட் டு பி ஹை ஸ்கோரிங் கேம். ஆனால் ரிவ்யூ பண்ணுறதுக்கு முன்னாடி எனக்கு எங்கே ஆரம்பிக்கிறது, எதை பற்றி பேசுறது, அப்படியே மேலே போகுது கீழே போகுது, இன்னும் பாசிட்டிவ்ஸ் இருக்குது நெகட்டிவ்ஸ் இருக்குது, நிறையா தாட்ஸ் இந்த கேமை பற்றி இருக்குது. ஸோ அதனால் நான் கண்டிப்பாக அப்படியே எப்பயும் போல் ஒரு ஃப்ளோலேயே பேசிட்டேன்னா கண்டிப்பாக நிறையா விஷயத்த விடுறதுக்கு சான்ஸ் இருக்குதுன்னு தான் இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் என்னோடய மைண்டில் இருக்கிற விஷயத்தெல்லாம் நான் நோட்டே பண்ணி வச்சிட்டேன். பாசிட்டிவ்ஸ் என்ன நெகட்டிவ்ஸ் என்னன்ட்டு. என்னடா ஒரு கம்பேக் விக்ட்ரி வச்சு செஞ்சுருக்கானுங்க ஸ்பர்ஸை அவனுங்க ஹோம் ஸ்டேடியம்லேயே. அதில் உனக்கு என்ன நெகட்டிவ் நல்ல அப்படின்னு கேட்டிங்கன்னா இருக்கு, அதை பற்றி பேசணும். என்னதான் நம்ம விக்ட்ரியாக இருந்தாலும் கிளாரிங்கான ஹோல்ஸ் இருக்கிற இடத்துல we have to definitely address that, and that is the only way we can keep improving. அது வந்து எந்த ஸ்போர்ட்ஸ்லேயா இருக்கட்டும், எந்த விதமான ஒரு விஷயத்துலையா இருக்கட்டும், that's how we need to approachல. ஸோ அதனால் அதுவும் இந்த மாதிரி நல்லா நான் சொன்ன மாதிரி கிளாரிங்கான ஹோல்ஸ் இருக்கிறப்போ கண்டிப்பாக அதை பற்றி பேசி தான் ஆகணும். பட் பேசலாம். பட் என்ன சொல்கிறது, இப்படி ஒரு விக்ட்ரிக்கு அப்புறம் ஐ டோன்ட் வாண்ட் டு எண்ட் த வீடியோ டாக்கிங் அபவுட் நெகட்டிவ்ஸ். ஸோ அதனால் ஃபஸ்ட்டு நெகட்டிவ்ஸை பற்றி பேசிட்டு அதுக்கப்புறம் பாசிட்டிவ்ஸ்குள்ளே போகலாம். ஸோ நெகட்டிவ்ஸ் வந்து நான் நோட் பண்ணி வச்சுருக்கேன். அதில் ஒன்றுனா சொல்லணும்னா, ஃபஸ்ட்டு நெகட்டிவே 10 நிமிஷம் தான். என்னன்னு சொல்கிறது, இந்த குக்குரேயா பையனும் மற்ற தெரிஞ்ச விஷயந்தான் இந்த சான்சஸ் அதுக்கப்புறம் பேடியஸ்லே 10 நிமிஷத்தில் அல்லோட வச்சது வந்து நம்மளை செஞ்சது வந்து இந்த 3 பேர் தான். அதில் சர்ப்ரைசிங்கான ஃபேக்டர் வந்து குக்குரேயா. ஏன்னா இஸ் ஜாயிண்ட், இஃப் நாட் ஜாயிண்ட், த செகண்ட் மோஸ்ட் பர்ஃபார்மிங் பிளேயர் ஃபார் அஸ் இன் திஸ் சீசன், ஆர் தேர்ட் ஆஃப்டர் கைசோடன் சொல்லலாம். ஸோ அப்படி ஒரு புகழ்ந்துட்டு இருந்த ஒரு பிளேயரு, அவ்வளோ நல்லா ஆடிட்டு இருந்த ஒரு பிளேயரு, அவ்வளோ கிரிட்டிசிசம்க்கு அப்புறம் கம்பேக் கொடுத்து எஸ் டர்ன் த டைடுன்ற மாதிரி நம்ம நினச்சிட்டு அவ்வளோ சொல்லிட்டு இருந்தோம். அது எல்லாத்தையும் என்னடா என்னை பற்றியே தப்பாக பேசுகிறீங்களா, இருறா நான் பண்ணி காட்டுறேன்னு சொல்லுவாங்கள்ல, அது அப்படியே ஆப்போசிட்டாக என்னடா என்னை பற்றியே நல்லது பேசுகிறீங்களா, ஏதோ வந்து செஞ்சு காட்டுறேன்டான்ற மாதிரி 2 தரமான செய்கை. ரெண்டுமே ப்ரூவ்டு காஸ்ட்லி, ரெண்டுமே கோல் போச்சு. ஸ்லிப் ஆகிட்டான் பேசிக்கலி. மழை பெய்யுது, பூட்ஸு சரியில்லை, என்னென்னமோ காரணம். பூட்ஸ் எடுத்து தூக்கிலாம் போடுறான் ஸ்லிப் ஆச்சுன்றது தெரிவிக்க. அப்படின்னா நீ கோல் போகிறப்பவே உனக்கு தெரிஞ்சிருக்கும்ல, அப்போவே மாற்றிருக்கலாம்ல. 2வது கோல் போகிற வரைக்கும் வெயிட் பண்ணுறதுக்கு எதுக்கு? சாரி, அதான் மழையும் பெய்யுதுன்றது தெரியுது. ஸோ உனக்கு ட்ரைனிங் டைம்லேயே உனக்கு ஓரளவுக்கு ஜட்ஜ் பண்ணியிருக்கலாம், ஸ்டெப்ஸு நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கான்றது. அது பண்ணாமல் கோல் போட்டு 2வது கோலையும் போட்டு அதுக்கப்புறம் போய் துருன்னு போய் இதனால தான் ஆச்சுன்ற மாதிரி கேமரா முன்னாடி ஷூவெல்லாம் தூக்கி போட்டு புது பூட்டை மாட்டின்னு போனால் யாரை என்ன உன்னை ப்ளேம் பண்ணக்கூடாதுன்றதுக்காக பண்ண மாதிரி தான் இருந்துச்சு. சரியா? பட் ஸ்டில் நீ இந்த சீசன் கொடுத்த கான்ட்ரிபியூஷன்னாலையும் இந்த மேட்ச் நம்ம வின் பண்ணிட்டோன்ற காரணத்தினாலையும் ரீசன் மெயினாக. 2வது வந்து ஒரு ஆடட் நீ தப்பிக்கிறதுக்கான ஒரு பாயிண்ட்டு. ஸோ இதுதான் மெயின் இந்த சீசன் இது வரைக்கும் நீ கொடுத்துருக்க பர்ஃபார்மன்ஸு. ஸோ அந்த அடிப்படையில் பொழைச்சி போன்ற மாதிரி ஒன்று விட்டுறலாம் இந்த மேட்ச்சு. ஆனால் அடுத்து 2 பேர் வரானுங்க பார்த்தீங்களா, இந்த ராபர்ட் சான்சஸ்ஸு அதுக்கப்புறம் பேடியஸ்லே. இவனுங்க 2 பேரையும் ஆடுறதுக்கு நான் வந்து நம்ம அகாடமி பிளேயர்ஸு இல்லைனா வந்து லோனுக்கு அனுப்பிச்சிருப்போம்ல, அவனுங்களை எவனையாச்சும் ரீகால் பண்ணி தயவு செஞ்சு ஆட வைக்கலாம். இது பேர்னா சான்சஸுக்கெலாம் ஜார்ஜன்சனே கூட இருக்கான், அவனை கூட ஆட வைக்கலாம் இவன் ஆடுறதுக்கு. இல்லைன்னா இந்த மைக் பெண்டர்ஸ்னு ஒருத்தனை வாங்கியிருக்கான். அத்தனை கோல் கீப்பர்ஸ் வாங்கி வச்சு லோனுக்கு அனுப்பிச்சிருக்கோம். ஸ்லோனினான்ட்டு ஒரு பிளேயரு, மைக் பெண்டர்ஸ்னு ஒரு பிளேயரு, இவங்க எல்லாமே ஹைலி ரேட்டட் யங்ஸ்டர்ஸ்.
டெவலப் ஆகணுன்றதுக்காக நம்ம வந்து லோனுக்கு அனுப்பிச்சிருக்கோம். ஸோ அந்த மாதிரி பிளேயர்ஸை ரீகால் பண்ணிட்டு கூட ஆடலாம், அட்லீஸ்ட் டில் த ஜான்வரி விண்டோ. பிகாஸ் ஜான்வரி விண்டோவில் கண்டிப்பாக வி நீட் டு டூ சம்திங் ஆன் தேட். அதை பற்றி நம்ம பேசுவோம். பட் ஆனால் இதுதான் இந்த 2 பிளேயர்ஸு. சான்சஸ் நான் என்னன்னு சொல்கிறது, அகெயின் இட்ஸ் கோயிங் அஸ் அ ஹேண்டிகேப் மேட்ச் மாதிரி தான். லைக் ஒவ்வொரு தடவையும் இட்ஸ் என்ன சொல்கிறது, சான்சஸ் இந்த வாட்டி சான்சஸ் கிராஸ் பேடியேஷிலே வித் ஸ்பர்ஸ் அகெயின்ஸ்ட் செல்சி அந்த மாதிரி இருந்துச்சு. கிராஸ் ஓவர் அவனுக்கு 2 பேரும் ஒரு கொலாபரேஷனு அகெயின்ஸ்ட் செல்சி, ஒரு ஹேண்டிகேப் மேட்ச் டபிள்யூடபிள்யூல இருக்கும்ல அந்த மாதிரி தான் இருந்துச்சு திரும்ப. அதுவும் அட்லீஸ்ட் அந்த ஃபஸ்ட்டு 10 நிமிஷம். அதுக்கப்புறமும் சான்சஸும் மொதல் 10 நிமிஷத்தில் குக்குரேயாவும் இருந்தான். அதுக்கப்புறம் குக்குரேயா ஓரளவுக்கு பூட்டை மாற்றிட்டு ஏதோ சரியாயிடுச்சுன்ற மாதிரி சரியாயிட்டான். ஆனால் இவனுங்க 2 பேரும் த்ரூ அவுட் த மேட்ச் இந்த சான்சஸ் பையனோட டிஸ்ட்ரிபியூஷனாக இருக்கட்டும் அண்ட் ஆல்சோ அந்த 2 கோலுமே ஓரளவுக்கு கையாச்சும் வச்சிருக்கலாம். 2வது கோல்லாம் கண்டிப்பாக தடுத்துருக்கலாம். ஃபஸ்ட்டு கோலில் அட்லீஸ்ட் யூ கட் பொசிஷன் யுவர் ப்ரெசன்ஸ் இன் ஃப்ரண்ட் ஆஃப் த அந்த அவன் அடித்த ஏரியாவில். நீ எங்கேயோ தாவுற, அட்லீஸ்ட் நீ அந்த ஏரியாவில் இருந்துட்டு உனக்கு கிராஸ் பண்ணி போயிருந்தாச்சும் பரவாயில்ல, இல்லை உன் கையில் ஏதாவது பட்டு உள்ளே போயிருந்தா கூட பரவாயில்ல. 2வது கோலு லைக் நார்மல் லைவ் ஆக்ஷனில் பார்க்குறப்பவே ஏதோ ஸ்லோ மோஷனில் போகிற மாதிரி தான் இருந்துச்சு அந்த பால். அதை வந்து எப்படி தடுக்கலன்றது எனக்கு சத்தியமாக புரியல. ஸோ இதெல்லாம் சொல்லி சொல்லி எனக்கு 2வது அதுவும் அடுத்த பாயிண்ட் வந்து அந்த டிஸ்ட்ரிபியூஷனு அதெல்லாம் சொல்லி சொல்லி எனக்கு அழுத்தே போயாச்சு. இதுக்கப்புறம் எது இதை சொல்லி யூஸ்லெஸ்ன்ற மாதிரி இருக்குது எனக்கு. ஸோ அதுதான். அண்ட் அகைன் பேடியேஷிலே அவன் வந்து லெஃப்ட் ஃபுட்டட் பிளேயரு. லெஃப்ட் பேக்காவோ லெஃப்ட் சென்டர் பேக்காவோ லெஃப்ட் சென்டர் பேக்காவோ ஆடினா ஓகே. அவனை தூக்கி ரைட் சென்டர் பேக் இது மரஸ்காவை தான் கொஸ்டின் பண்ணணும், ஏன் அது பண்ணுறான்றது சத்தியமாக தெரில. அண்ட் அகைன் அதுலேயுமே அவன் ஒழுங்காலாம் ஒன்றும் பெர்ஃபார்ம் பண்ண மாட்டுறான் பேடியஸில். ஸோ ஐ வுட் ரேதர் ப்ரிஃபர் ஈவன் சம் அகாடமி பிளேயர்ஸ் டு கம் அண்ட் ஃபில் இன் ஷூஸ். ஏன்னா அது ரொம்ப ட்ரைட் அண்ட் டெஸ்டடாக ஆயிடுச்சு. பேடியஸ்லேயோட பர்ஃபார்மன்ஸஸாக இருக்கட்டும், டிசாஸ்டியை கூட போட்டுருக்கலாம் அட்லீஸ்ட்டு. தெரில, அவனும் அங்கங்கே மிஸ்டேக் பண்ணுறான். பட் இவனை கம்பேர் பண்ணுறப்போ அவன் எவ்வளோ பரவாயில்ல. அண்ட் இப்போ தான் ஃபொஃபானோட அருமை நிறைய பேருக்கு புரிய வாய்ப்பு இருக்குது. அவன் வந்து ஓஹோன்னு பண்ணாட்டியும் ஹி டிட் த ஜாப்ன்ற மாதிரி தான் அவனோட பர்ஃபார்மன்ஸஸ் இருந்துச்சு. அதை நான் வந்து பர்சனலாக என்னோடய ரிவ்யூ வீடியோஸ்லாம் பார்த்துருந்தீங்கன்னா ஐ வுட் ஹவ் அக்னாலேஜ் தட் ஃபேக்ட். பட் ஆனால் இப்போ அவன் இல்லாதனால அது வந்து நமக்கு இப்போ தான் தெரியுது. ஓவராலாக பார்க்குறப்போ வாட் வி ஆர் மிஸ்ஸிங் அவுட்டுன்றது. ஆப்வியஸாக என்ன பண்ணுறது, ஃபொஃபானாவும் அனதர் பிளேயர் லைக் நம்மளுடைய பிளேயர் ஆல்வேஸ் இன்ஜுரியில் இருக்கிற ஒருத்தன் ஏதாவது பண்ணி தான் ஆகணுங்க இது. ஸோ இது ஒன்று நெகட்டிவ். இந்த நெகட்டிவ் வந்து நான் தான் சொல்கிறேன்ல, மேட்ச் ஆஃப்டர் மேட்ச் இது நம்ம சொல்கிற ஒரு நெகட்டிவ் தான். அண்ட் ஆஃப்டர் தட் இந்த ஜாக்சன், ஐ கேன் அண்டர்ஸ்டாண்ட் நீங்கள் ஒரு சில மேட்ச்சில் கோல் ஸ்கோர் பண்ணாமல் இருக்கிறது. பட் ஐ கேனாட் அண்டர்ஸ்டாண்ட் பர்ஃபார்மன்ஸ் லைக் திஸ் இந்த மேட்ச்சில் நீ கொடுத்தது. ஏன்னா நீ கோல் ஸ்கோர் பண்ணிட்டு இருந்த, ஒரு மேட்ச் கோல் ஸ்கோர் பண்ணாமல் இருக்க, தட்ஸ் ஓகே. பட் ஆனால் இன்னைக்கு பாலை லூஸ் பண்ணுறதா இருக்கட்டும், ட்ரிபிள் பண்ணுறன்ற பேரில் ஏதாவது பண்ணது எல்லாமே இன்னைக்கு ரொம்ப ஆஃபுல்லாக இருந்துச்சு. ஜாக்சனோட பர்ஃபார்மன்ஸு பண்ண ஒரே நல்ல விஷயம் ஜாக்சன் இன்னைக்கு பண்ணது, என்சோ வந்து அவனோட கோல் அடித்ததுக்கப்புறம் ஷர்ட்டை அவுக்கு வந்தான். ஷர்ட்டை அவுக்கு விடாமல் செலிப்ரேஷன் அப்போ ஷர்ட்டை அவுக்கு விடாமல் பிடிச்சி நிப்பாட்டிட்டான். ஸோ அந்த ஒரு விஷயந்தான் ஜாக்சன் வந்து இந்த மொத்த அவனோட மேட்ச்சில் பண்ண ஒரே நல்ல கான்ட்ரிபியூஷன், அது மட்டும்தான். அதை தவிர ஜாக்சன் எதுவுமே பண்ணல. அண்ட் மரஸ்காவையும் நான் தப்பு சொல்லுவேன். பிகாஸ் மரஸ்கா வந்து கொஞ்சம் போல்டாக அவனை வந்து முன்னாடியே சப் பண்ணியிருக்கணும். பிகாஸ் இங்கும் கொஞ்சம் முன்னாடியே கொண்டு வந்திருந்தா, இல்லை ஃபீலிக்ஸை கூட கொஞ்சம் முன்னாடியே கொண்டு வந்திருந்தா விக்கட கில்ட் ஆஃப் த கேம் ஏர்லின்ற மாதிரி எனக்கு தோணுச்சு. ஏன் ஜாக்சன் அவ்வளோ நேரம் ஆல்மோஸ்ட் 75th மினிட் வரைக்கும் ஆட வச்சுருந்தான். ஃபர்ஸ்ட் ஹாஃப்லேயே ரொம்ப கேவலமாக ஆடிட்டு இருந்தான். அண்ட் நான் எக்ஸ்பெக்டட் செகண்ட் ஹாஃப் ஸ்டார்டிங்லேயே வந்து சப் பண்ணுவான்ட்டு. சரி அட்லீஸ்ட் ஒரு 60 மினிட்ஸ்லேயே சப் பண்ணுவான்னு நினச்சேன். 75 நிமிஷம் ஆச்சு, அப்போ தான் பண்ணான். ஸோ அனதர் அது மரஸ்கா குறை சொல்கிற ஒரு விஷயம்.
அண்ட் அதுதான் கைஸ், பேசிக்கலாக நெகட்டிவ்ஸ் தான். அது இந்த சான்சஸ் பையன்லாம் வச்சுட்டு டைட்டில் டைட்டில் ரேஸ்லாம் பேசவே முடியாது. பிகாஸ் டைட்டில்லாம் அடிக்கணும்னா எவ்வளோ இம்பார்ட்டண்ட்டான ஒரு கீப்பர் வேணுன்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஈவன் ஃபார் கம்பீட்டிங்க்குமே நமக்கு தெரியும். பிகாஸ் 3 பெஸ்ட் டீம்ஸ் பாருங்களேன்: லிவர்பூல், மேன் சிட்டி, ஆர்சனல். மேன் சிட்டிக்கு எடர்சன், இப்போ வந்து ஆர்டேக் ஆடிட்டுருக்கான். ஓகே. அண்ட் லிவர்பூலுக்கு ஆலிசன், கேலவரும் நல்லா எப்படி பண்ணுவான்னு நமக்கு தெரியும். அண்ட் ஆர்சனலுக்கு டேவிட் ரயா. ஸோ இந்த மாதிரி கோல் கீப்பர்ஸ் தான் தே கேன் ஹெல்ப் யூ டு ஃபைட் ஃபார் தட் பிளேஸ். அந்த டைட்டில்னு ஒரு பிளேஸ் இருக்குல்ல, அது ஃபைட் பண்ணணும்னா யூ நீட் கோல் கீப்பர்ஸ் ஆஃப் சச் கேலிபர். சான்சஸ் வந்து அதுக்கு ரொம்ப கீழே இருக்கான், ஹானஸ்ட்டாக சொல்லணும்னா. ஸோ அதனால் இந்த டைட்டில் சேலஞ்சு, எஸ், லுக்கிங் அட் த டேபிள் பாயிண்ட்ஸை வச்சு we cannot avoid அந்த டாக்கை. அண்ட் ஆல்சோ நான் சொன்னேன் தான் ஆக்சுவலாக ப்ரிவியூவில் நம்ம டாப் 4 மட்டும் பார்த்தா போதுன்ட்டு. பட் என்ன கரெக்டாக இருக்குன்னா நம்ம மேலே பார்க்குறது தான் கரெக்டாக இருக்கும், கீழே பார்க்குறத விட. ஸோ அதனால் நம்மளும் மேலே பார்க்க தான் செய்வோம். பட் ஆனால் ஆஸ்கிங் மை ஜென்யூன் ஒப்பீனியன், டைட்டில் சேலஞ்ச் பண்ணுறதுக்கு நம்ம வச்சுக்கலாம், வேலைக்கு ஆகுது. ஸோ அது ஒன்று. அண்ட் ஆஃப்டர் த மேட்ச் ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் சாரி இன்டர்வியூ வந்து மரஸ்காவோட இன்டர்வியூ ஒன்று இருந்துச்சு. அதில் வந்து லாவியாவுக்கு வந்து ஹாம்ஸ்ட்ரிங் ப்ராப்ளம் அகெயின் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கான். அண்ட் பட் எதுவும் அது ஆடராக ஒன்று சொல்லியிருக்கான், இந்த மாதிரி இஸ் குட் நவுன்ற மாதிரி. பட் ஆனால் அது நமக்கு தெரியும், அது எப்படி வேணால் மாறும் இந்த ஸ்டேட்மெண்ட்டுன்றது. ஸோ லாவியா இஸ் ஒன் பிளேயர் ஹூ ஹஸ் பீன் டூயிங் வெரி வெல் ஃபார் அஸ். அண்ட் அகெயின் ஸ்லோவாக திரும்ப அந்த இன்ஜுரி ஒரு விஷயத்துக்கு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக போகிற மாதிரி தெரியுது. ஏன்னா போன சீசனில் போன சீசன் எவ்வளோ அவஸ்தைப்பட்டோன்னு நமக்கு தான் தெரியும். அதுலேருந்து கொஞ்சம் சந்தோஷமாக இருந்தோம் இவ்வளோ நாள், பரவாயில்லையப்பா இன்ஜுரியில் அதுவும் இல்லாமல் ஒழுங்காக நல்லா போயிட்டுருக்கேன்ற மாதிரி. எவன் வச்ச கண்ணுன்னு தெரில. ஃபஸ்ட்டு வந்து இவன் ரீஸ் ஜேம்ஸ் போனான், அதுக்கப்புறம் பின்னாடியே ஃபொஃபானா போனான், இப்போ வழக்கம் போல் லாவியா. இந்த 3 பிளேயர்ஸ், அடுத்து இங்குங்கு மட்டும்தான் அவனும் மிச்சம் இருக்கான். அவனுக்கும் ஏதாவது ஆகி போயிட்டான்னா வழக்கம் போல் அவுட் ஆகிற பிளேஸ் எல்லாருமே காலின்ற மாதிரி ஆயிடும். ஸோ ஐ ஹோப் நத்திங் இஸ் சீரியஸ் when it comes to லாவியா. அண்ட் ஆல்சோ ஃபொஃபானாக்குமே ரொம்ப மேஜராக எதுவும் சொல்லலை இப்போ வரைக்கும். அட்லீஸ்ட் டிசம்பர் முடிஞ்சிட்டு கன்ஃபார்ம் வந்துடுவான்ற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. ரீஸ் ஜேம்ஸ் ஒன்றுமே சொல்ல முடியாதுங்க. ஸோ அதுதான் எனக்கு தெரிஞ்ச நெகட்டிவ்ஸ்ன்னு பார்த்தா இவ்வளோ தான், வேறு ஒன்றும் பெருசாக இல்லை. அண்ட் லெட்ஸ் கெட் இன்டு த பாசிட்டிவ்ஸ். எஸ், டாட்டனம் ஹாட்ஸ்பர்ஸ் என்ன ஆட்டங்க. சில ஃபேன்ஸு நான் ரியாக்ஷன்ஸ் பார்த்துட்டு இருந்தேன். அந்த முதல் 2 கோல், அந்த 2 கோல் போனதுமே நம்ம பண்ண இண்டிவிஜுவல் எரர்னால தான். அவனுங்க ஒன்றும் எக்ஸ்ட்ராடினரியாக ஆடிலாம் போடல. நம்மளோட முட்டாள்தனம், பியூரஸ்ட் முட்டாள்தனம் நம்மளோடது. அதனால் மட்டும்தான் போச்சு அந்த 2 கோல். அண்ட் ஆஃப்டர் தட் அந்த ஒரு 10 மினிட்ஸ் அது ஒரு பிரச்சனை நடந்துச்சு. அதுக்கப்புறம் ஒரு 5 மினிட்ஸ் கொஞ்சம் தி ஃபைட்டிங் டு செட்டில் இன் டு த மேட்ச்ன்ற மாதிரி இருந்துச்சு. ஃபஸ்ட்டு 10 மினிட்ஸ் ரியலி ஸ்ட்ரகிள்ட், அண்ட் தென் த நெக்ஸ்ட் 5 மினிட்ஸ் வி வேர் ஃபைட்டிங் டு செட்டில் இன் டு த மேட்ச். அண்ட் அதுக்கப்புறமாலேருந்து அந்த 15 நிமிஷத்துக்கு அப்புறமாலேருந்து தெர் வாஸ் நோ லுக்கிங் பேக். ஓகேவா? சொத்துன்னு அடிச்சிட்டு இருந்தானுங்க போட்டு. என்னடா இந்த அடி அடிக்கிறீங்க, பாவண்டா, அவனை தெரிய வச்சாச்சு அடிங்கடான்ற மாதிரி இருந்துச்சு. தெரிய வைக்காம மயக்கம் அவன் செத்துட்டான்டான்ற மாதிரி அவ்வளோ அடி. எத்தனை அட்டாக்குங்க, லைக் தேர் வர் சோ மெனி அட்டாக்ஸ். அகெயின் போன மேட்ச்சில் பார்த்த மாதிரியே சவுத் ஆம்டன் தானே, ஆமாம், சவுத் ஆம்டன் மேட்ச்சில் எப்படி அவன் கோல் கீப்பர் காப்பாற்றினானோ அகெயின் இந்த மேட்ச் வந்து அந்த கோல் கீப்பர் வந்து he pulled off some brilliant saves. இல்லைனா இந்த ஸ்கோர் லைன் வந்து இன்னும் மோசமாக இருந்திருக்கும் ஸ்பர்ஸுக்கு. ஸோ தப்புச்சிட்டானுங்க அந்த விஷயத்தில். அண்ட் அதுதான் லைக் இன்டென்சிட்டி எல்லாமே பயங்கரமாக இருந்துச்சு. அந்த ஹை இன்டென்சிட்டின்னு சொல்லுவாங்கள்ல, ஸோ அது நல்லாவே பார்க்க முடிஞ்சது மேட்ச்சில். அண்ட் அந்த ஒரு
இன்டென்சிட்டி ஒரு இன்டென்சிட்டின்னு சொல்கிறபோது நான் அந்த ப்ரெஸ்ஸை பற்றி பேசுகிறேன். லைக் பயங்கரமாக ப்ரெஸ் பண்ணுறாங்கல்ல, அது ரீசெண்ட் டைம்ஸ்லேயே கொஞ்சம் நல்லா பார்க்க முடியுது. நம்ம ப்ரெஸ் பண்ணுற எபிலிட்டி வந்து பயங்கரமாகவே இன்க்ரீஸ் ஆகிருக்கு. அண்ட் அதுக்கு கொடுத்த இன்னைக்கு ஒரு காஸ்ட்லியான காஸ்ட்லியான ப்ரைஸ்னா வச்சுக்கலாம் நெட்டோவோட அந்த ஒரு எல்லோ கார்டு. பட் இட் ஹேப்பன்ஸ். நம்ம இந்த மாதிரி ஒரு கேம் பிளான் வச்சு நம்ம அப்ரோச் பண்ணுறப்போ தீஸ் கைண்ட் ஆஃப் திங்ஸ் ஹேப்பன். பட் அதனால் வந்து நெட்டோ வந்து இஸ் கோயிங் டு மிஸ்ஸஸ் நெக்ஸ்ட் மேட்ச் அகெயின்ஸ்ட் பிரெண்ட்ஃபர்ட். ஸோ ஏன் சொல்கிறேன்னா, நெட்டோ இன்றைக்குமே பார்த்தீங்கன்னா he had a very good impact in this match, and he is also one player who is slowly என்ன சொல்கிறது cementing his position in the starting 11 for Chelsea. லைக் ஸ்ட்ராங்கஸ்ட் 11 என்னன்னு கேட்டிங்கன்னா நெட்டோவையும் நம்ம சொல்லலான்ற மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தன்னோட முத்திரையை பதிக்கிற ஒரு பிளேயராக இருந்துட்டு இருக்கான் பெட்ரோ நெட்டோ. பட் இட்ஸ் ஓகே, லைக் நம்மள அப்படி தான் எல்லா பிளேயர்ஸுமே இருக்காங்க. ஸோ அதை பற்றி சொல்கிறேன். பிகாஸ் எல்லா பிளேயர்ஸுமே எனக்கு பொறுத்த வரைக்கும் தே ஆர் ஆன் தேர் டோஸ் கைஸ். பிகாஸ் எந்த பிளேயருமே லைக் தே ஆரண்ட் லெத்தாஜிக். ஈவன் இந்த பேடிஷிலாம் கூட அது வந்து பியூராக அவனோட எபிலிட்டியில் தான் பிரச்சனைன்றது தான் எனக்கு தோணுது. பிகாஸ் இட்ஸ் நாட் பீங் லெத்தாஜிக்ன்ற மாதிரிலாம் எனக்கு தோணலை. சாரி. பிகாஸ் அவனுமே டசன் அவனோட ரியாக்ஷன்ஸ், அவன் பண்ணுற விதம், பாடி லாங்குவேஜ், அதெல்லாமே ரொம்ப தெரியுது. லைக் ஹி வாண்ட்ஸ் டு டூ குட், பட் சம்வேர் இட் டசன்ட் ஒர்க் அவுட். ஸோ நான் என்ன சொல்லணும்னா அதான், லைக் எல்லா பிளேஸுமே தேர் ஆன் தேர் டோஸ். பிகாஸ் எல்லாருக்குமே தெரியும் one bad performance, like they will get dropped in the next match, because there are players like Joao Felix, Christopher Nkunku, Mikael Mudryk waiting on the line, Dewsbury Hall. So in the many players they are sitting on the bench and doing very well in the Conference League and other competitions. Like அந்த மாதிரி காம்படிஷன்ஸில் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணி they are waiting to grab their opportunity in the Premier League matches. So அதனாலே பார்த்தீங்கன்னா இட்ஸ் a very good competition that we are currently seeing in the team. சாரி, அது உண்மையிலேயே நல்லாவே டிரான்ஸ்லேட் ஆகுது பிச்சில். அது வந்து பார்க்க முடியுது, வெரி கிளியர் கட்டாக தெரியுது. ஸோ இட்ஸ் வெரி வெரி குட் அண்ட் ஐ ஹோப் திஸ் டசன்ட் ட்ராப் ஆஃப். பிகாஸ் மரஸ்காவே நீங்கள் இன்டர்வியூவில் சொல்லியிருப்போம், அது ட்ராப் ஆச்சுன்னா அதாவது ஒரு பிளேயர் அதை ஒரு மாதிரி லெத்தாஜிக்காக ஆகி அது இப்படி பண்ணானுங்கன்னா இட் குட் கெட் கண்டேஜியஸ். இன்னும் அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாருமே இட் கேன் கெட் ஃபாலன் ஆஃப். பட் அது நடக்கூடாது. இப்போ வரைக்கும் அது நடக்கலை. ஸோ அது ஒரு வெரி பிக் பாசிட்டிவ். அது இந்த மேட்ச்லையுமே நல்லாவே கண்கூடாக தெரிஞ்சுது ஹவு மச் இட் மீன்ஸ் ஃபார் ஈச் அண்ட் எவ்ரி பிளேயர். அதான் அந்த இன்டென்சிட்டிலே நமக்கு தெரியுது. ஸோ தட்ஸ் ஒன் நைஸ் திங். ஸோ பெட்ரோ நெட்டோ பற்றி சொல்லிட்டேன். அண்ட் அதர் பிளேயர்ஸை பற்றி சொல்லணும்னா பாமர் அண்ட் கைசோட அவனுங்க ரெண்டு பேரையும் பற்றி நான் பேச விரும்பல. ஏன்னா எல்லா மேட்ச்லேயுமே பேசி எனக்கு போர் அடிக்குது இவனுங்களை பற்றி. தே ஆர் கிவன்ன்ற மாதிரி வச்சுக்கலாம். பாசிட்டிவ்ஸ்னு எடுத்திங்கன்னா இவனுங்க ரெண்டு பேரும் இருப்பானுங்கன்ற மாதிரியான பர்ஃபார்மன்ஸை மட்டும்தான் கொடுத்துட்ருக்கானுங்க. அதுவும் பாமர்லாம் அந்த பனங்கா செஞ்சிட்டான், லிட்டரலாக வச்சு செஞ்சிட்டான். அண்ட் இந்த ஸ்பர்ஸ் ஃபேன்ஸ்லாம் கண்ட குப்பையை தூக்கி அடிச்சிட்டு இருக்கானுங்க. அது எல்லாத்துக்குமே எம்பாரஸ் பண்ணி மூஞ்சில் சாணியை பூசுகிற மாதிரி ஒரு பனங்கா பெனால்ட்டி. அண்ட் ஆல்சோ சீம்ஸ் லைக் எஸ் நோ ஏதோ ஒரு ரெக்கார்ட் வந்து ஜாயிண்ட் மோஸ்ட் வித் ஏதோ அந்த பிளேயர் பேர் எனக்கு வரல. பட் ஆனால் அதான் என்னென்னா 100% பெனால்ட்டி ரெக்கார்ட் வந்து மெயின்டைன் பண்ணிகிட்டு இருக்கான்ற மாதிரி 12 கோல்ஸ் இது வரைக்கும். ஸோ அது ஒரு ரெக்கார்டும் இப்போ அச்சீவ் பண்ணியிருக்கான். அண்ட் அதுதான் நான் சொன்ன மாதிரி கைசடோ அண்ட் பாமர் இவங்களை பற்றி சொல்கிறதுக்கு எதுவுமே இல்லை. இந்த மேட்ச்சுமே கிளாஸான பர்ஃபார்மன்ஸ் ரெண்டு பேரும். ஸோ அதுதான். அண்ட் வேறு பிளேயர்ஸை பற்றி சொல்லணும்னா மேன் ஆஃப் த மேட்ச் பிளேயர்ஸ் தான் ரெண்டு பேர். ஏன்னா எனக்கு பொறுத்த வரைக்கும் இவனுங்க ரெண்டு பேர் தான் கன்ஃபார்ம் மேன் ஆஃப் த மேட்ச்சு. ஒன்று வந்து ரெண்டு பேருக்கும் நான் கொடுப்பேன், பிரித்து தான் அவார்டை பிரித்து கூட கொடுக்கலான்ற மாதிரி தான். ஒன்று வந்து சான்சோ, இன்னொன்று என்சோ. தரமான பர்ஃபார்மன்ஸ் ரெண்டு பேரும் சேர்ந்து ஸ்பர்ஸை, அந்த பறவை இருக்குல்ல பறவை, அதை வந்து கிரில் பண்ணிட்டானு இன்னைக்கு போட்டு செய்ய. அண்ட்
சான்சோவோட கரியர் கம்பேக் இருக்குல்ல, அதுவுமே ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது பார்க்குறப்போ. பிகாஸ் செல்சியும் தே ஆர் ரைசிங் ஃப்ரம் த ஆஷஸ் அண்ட் சான்சோவும் தெரியும் நமக்கு. எஸ், யாரெல்லாம் ராங்னு ப்ரூவ் பண்ணணுன்னு அத்தனை பேர் லைனில் நிற்கிறானுங்க. ஸோ எல்லாரையும் ஹி ஹேஸ் டு ப்ரூவ் ராங் அண்ட் ஆல்சோ ஹி ஹேஸ் டு ப்ரூவ் ஹிம்செல்ஃப் லைக் இந்த கைண்ட் ஆஃப் பிளேயர் தட் ஹீ இஸ். ஸோ அது எல்லாமே லைக் செல்சியோடையும் அலைன் ஆகுது. நம்ம என்ன நிலைமையில் இருந்தோம் லாஸ்ட் 2 சீசன்லேருந்து இப்போ எப்படி நம்ம வந்துட்டு இருக்கோன்றது. ஸோ அது எல்லாமே பயங்கரம். ஸோ அது வந்து சான்சோவை பற்றி சொல்லணும். அண்ட் என்சோ ஃபெர்னாண்டஸ் என்ன செய்யுங்க, இவன்லாம் ஒரு பிளேயரா? இவனுக்கு 100 மில்லியனா, இவனுக்கு 120 மில்லியனா? இந்த ரீசன்சி பயஸு வேர்ல்ட் கப் ஆடினதை பார்த்துட்டு உடனே நல்லா ஆடினான்ட்டு வாங்கி இவ்வளோ காசு கொடுத்து வாங்கினா இப்படி தான், ஸ்டாட்ஸை வச்சு பார்த்து வாங்கினா இப்படி தான், என்னென்ன பேசுகிறானுங்க. லாஸ்ட்டு 10 கேமில் மட்டும் 3 கோலு 6 அசிஸ்ட். தட்ஸ் என்சோ ஃபெர்னாண்டஸ் ஃபார் யூ. அண்ட் தட் இஸ் வேர்ல்ட் கப் என்சோ ஃபெர்னாண்டஸ், த பெஸ்ட் யங் பிளேயர் ஆஃப் த டோர்னமெண்ட். வேர்ல்ட் கப்பில் இருந்த என்சோ ஃபெர்னாண்டஸ் ஹீஸ் பேக். ரீசன்சி பயஸில் அதுதான் ஓகேவா. ஸோ அந்த மாதிரி ஒரு பர்ஃபார்மன்ஸ் தான் இந்த மேட்ச்சில் என்சோ ஃபெர்னாண்டஸ் கொடுத்தது. ஸோ ஏன் அந்த பால் வின்னிங் எபிலிட்டியாக இருக்கட்டும், ஃபார்வர்டில் கொண்டு போகிற எபிலிட்டியாக இருக்கட்டும், என்ன ஸ்ட்ரைக்குங்க அந்த பால் லைக் வாலியில் பாமரையும் பாராட்டணும். நல்லா ட்ரிபிள் பண்ணி உள்ளே ஒரு 2-3 ஸ்பர்ஸ் பிளேயர்ஸுக்கு தண்ணி காமிச்சிட்டு உள்ளே கொண்டு வந்துட்டான் பாலை. கொண்டு வந்துட்டு அண்ட் ஹி டுக் த ஷாட். அது வந்து போல, இட் காட் டிஃப்ளெக்ட் ஆர் பிளாக்டு அண்ட் இட் ரிகோஷேட் அண்ட் ஃபெல் அண்டர் என்சோ ஃபெர்னாண்டஸ். பட் அது ஒன்றும் ஈஸியான ஷாட்லாம் இல்லை, பக்காவாக அடித்தான் அண்ட் நச்சுன்னு போச்சு பால். அண்ட் சான்சோட கோலுமே, சான்சோ பற்றி சொல்கிறப்போ அதை விட்டேன், சான்சோட கோலுமே இட் வாஸ் வெரி வைட்டல் ஃபார் அஸ் டு பிரிங் தட் மொமெண்டம் பேக் டு அஸ். அந்த ஒரு கோல் கட் பேக் பண்ணி அடிக்கிறதா இருக்கட்டும். அண்ட் திஸ் இஸ் வாட் வி நீட் ஃப்ரம் சான்சோ. மேட்ச் ஆஃப்டர் மேட்ச் நம்ம சொல்லியிருப்போம் சான்சோவை பற்றி சொல்கிறப்போ. ஒன் கிரிட்டிசிசம் தட் ஐ ஹேட் அகெயின்ஸ்ட் சான்சோ, அவன் வந்து அந்த ஷாட் எடுக்க மாட்டான், தயங்குறான். ஹி ஹஸ் டு பி மோர் பிரேவ் அண்ட் டேக் த ஷாட். மடிவேக்கன் ரொம்ப நிறையா என்ன பண்ணுறானோ அதை வந்து கொஞ்சம் வந்து சான்சோ பண்ணுன்றது தான் நம்ம மேட்ச் ஆஃப்டர் மேட்ச் சொல்லிட்டு இருந்தோம். அண்ட் ஹி டிட் தட் இந்த மேட்ச். அந்த ஷாட் எடுத்தான் அண்ட் ஃபார் ரைட் கார்னர் அந்த போஸ்ட்டில் பட்டு உள்ளே போச்சு. அண்ட் தட் மார்க் த எண்ட் ஆஃப் டாட்னம் ஹாட்ஸ்பர்ஸ் இன் திஸ் மேட்ச்சு. அண்ட் we again made it 3 points lane எல்லாரும் சொல்கிற மாதிரி. அண்ட் அதுதான் நான் சொன்ன மாதிரி இவங்க 2 பேர் தான் எனக்கு பொறுத்த வரைக்கும் மேன் ஆஃப் த மேட்ச்சு. அண்ட் இட் வாஸ் டோட்லி என்ன சொல்கிறது, நல்லா இருந்துச்சு. அண்ட் ஆல்சோ ஃபேன்ஸ் கிட்ட மேட்ச் முடிஞ்சோன்னே போய் இன்ட்ராக்ட் பண்ணாங்க பார்த்தீங்களா. ஸோ அந்த விஷயம் லைக் அது பார்க்கவே ரொம்ப நல்லா இருந்துச்சு. லைக் வந்துட்டோம்டா நாங்கள், வி ஆர் பேக் செல்சி, என்னோட செல்சி திரும்ப வந்துருச்சுன்ற மாதிரி ஒரு மூமெண்ட்டு. ஏன்னா எல்லா டீம் தோத்துட்டு மூஞ்ச தொங்க போட்டுக்கிட்டு பிளேயர்ஸ்லாம் உள்ள பார்க்காம உள்ளே போகிறது, ஃபேன்ஸ் பூ பண்ணுறது, அந்த மாதிரி போயிட்டு இருந்தது நம்ம நிலமை. ஸோ ஃபேன்ஸ் கூட இன்ட்ராக்ட் பண்ணது, தட் வாஸ் சம்திங் வெரி நைஸ் டு சி. அண்ட் அதுக்கப்புறம் அந்த 2 பெனால்ட்டி கேவலமாக விட்டானுங்க ஸ்பர்ஸு. எதுக்கு அந்த சேலஞ்ச் வந்து கொஞ்சம் ஜாகிரதையாக இருந்திருக்கலாம் அவனுங்க. பட் ஆனால் அதனால தான் சில பேர் சொல்லுவானுங்க பெனால்ட்டி, இப்போ கண்டிப்பாக இதை மாதிரி பேசுவானுங்க, பெனால்ட்டினால தான் ஜெயிச்சானுங்கன்ற மாதிரி. அப்படி பார்த்தா ஓப்பன் பிளேயில் எத்தனை சான்ஸ் க்ரியேட் பண்ணணும்னு நமக்கு தெரியும். ஸோ கார்னர்ஸை நம்பியோ, செட் பீசஸை நம்பியோ, கிராஸஸை நம்பியோ இருக்கிற டீம் நாங்கள் கிடையாது. அது யாருன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். இன்றைக்கி கூட ட்ராப் பண்ணானுங்க அந்த டீமு அவனுங்க ஆர்சனலை பற்றி. ஆர்சனலை பற்றி தான் சொல்கிறேன். ஸோ அந்த மாதிரிலாம் எங்களுக்கு அந்த நிலைமை கிடையாது. ஸோ எஸ், அந்த 2 பெனால்ட்டி இல்லைனாலும் வி வேர் கேப்பபிள் ஆஃப் ஸ்கோரிங் அண்ட் வின்னிங் திஸ் மேட்ச். ஸோ டெஃபினட்டாக அது ஒன்று. அண்ட் இவ்வளோ தான் பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸ். எனக்கு தெரிஞ்ச மேட்ச் ஓவராலாகவே நல்லா இருந்துச்சு. ஸோ வேர்டிக்ட்டுன்ற மாதிரி சொல்லணுன்னா செல்சி ஆர் ட்ரூலி பேக் பேபி அப்படின்னு தான் சொல்லணும். அதாவது என்னென்னா ஒரு விஷயங்க, ஒரே ஒரு விஷயம் மட்டும், ஜான்வரி விண்டோவில் 2 ஹோலை மட்டும் அடைச்சானுங்கன்னு வைங்களேன்.
ஒரு தர்மடி வாங்கிட்டு இருந்த மோசமான ஒரு டீமு will again be a European giant, ஓகேவா? லைக் ரியல் மேட்ரிட், லைக் மேன்செஸ்டர் சிட்டி, லைக் Bayern Munich. We can again call ourselves as a giant. லைக் என்ன சொல்கிறது, ஒரு ஹிஸ்ட்ரி இருக்கிறனால அந்த ட்ரெடிஷன் அதை வச்சு மட்டும் சொல்ல, கரண்ட் டீமை வச்சுமே சொல்கிறேன். அந்த 2 கோலு சீசன் ஸ்டார்ட்டில் கேட்டிருந்தா கூட 3 கோலாக சொல்லியிருப்பேன். அது ஒன்று வந்து ஸ்ட்ரைக்கரை சொல்லியிருப்பேன். ஸ்ட்ரைக்கர் பொசிஷனை கூட இப்போ எடுத்துடுறேன். பிகாஸ் அட்டாக்ல எனக்கு தெரிஞ்சு வி ஆர் சார்ட்டட். அட்டாக்கை பற்றி பிரச்சனையே கிடையாது எனக்கு தெரிஞ்சு இப்போ பார்த்ததுலையும். வி ஆர் கெட்டிங் கோல்ஸ் ஃப்ரம் எவ்ரிவேர் ஃப்ரம் த பிச். லைக் ஐ மீன் லைக் மிட்ஃபீல்டர்ஸ் கிட்டேருந்து அடிக்கிறாங்க, விங்கர்ஸ்டேருந்து வருது, நம்பர் 9, லைக் ஃபால்ஸ் 9, எல்லா விதமான இது கோல்ஸ் பற்றி பிரச்சனையே கிடையாது. ஸோ ஐ எம் டேக்கிங் ஸ்ட்ரைக்கர் அவுட் ஆஃப் த கொஸ்டின். அதை தவிர 2 பொசிஷன் தாங்க. ஒன்று வந்து ஒரு வேர்ல்ட் கிளாஸ் கோல் கீப்பர், இன்னும் ஒரே ஒரு வேர்ல்ட் கிளாஸ் சென்டர் பேக். இது 2 மட்டும் வாங்கிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், எழுதி வச்சுக்கோங்க. வி வில் பி கம்பீட்டிங் ஃபார் த ப்ரீமியர் லீக் டைட்டில், வி வில் பி கம்பீட்டிங் ஃபார் த சாம்பியன்ஸ் லீக். ஓகேவா? இந்த 2 பொசிஷனை மட்டும் we have to cover பண்ணிட்டாங்கன்னா we are fully capable of doing it with the players that we have, with the squad that we have, with the manager that we have, with what I have currently seen. எஸ், ஏர்லியாக பேசுகிறேன்னு கூட நீங்கள் நினைக்கலாம், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. பட் சம்திங் நம்ம வந்து ஃபீல் பண்ண முடியும், அதை வச்சு லைக் ஏர்லியாக சொல்கிறேன்னு கூட வச்சு பட் தோன்றது சொல்கிறேன், அவ்வளோதான். ஸோ இது ஒன்று சொல்லணும்னு தோணுச்சு. அண்ட் ப்ரீமியர் லீக் பாயிண்ட்ஸ் டேபிளில் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம சோலோவாக இருக்கோம் செகண்ட் பொசிஷனில். சாரி, யார் கூடயும் பாயிண்ட்ஸ் ஷேர் பண்ணிவிட்டு பிளேஸை ஷேர் பண்ணிட்டுலாம் இல்லை. பிகாஸ் லிவர்பூல் வந்து இப்போது ஐ திங்க் தே ஆர் 35, நம்ம வந்து 31 இருக்கோம். ஸோ 4 பாயிண்ட் டிஃப்ரென்ஸ் தான் லிவர்பூலுக்கும் நமக்கும். அண்டு ஆர்சனல் வந்து நம்ம கீழே இருக்காங்க பாயிண்ட்ஸ் கம்மியாக. அண்ட் அதான் திஸ் வீக் குடன்ட் ஹாவ் பீன் பெட்டர்ன்ற மாதிரி தான் எனக்கு தோணுது. என்ன சொல்கிறது, மேன் சிட்டி ட்ராப் பாயிண்ட்ஸ், ஆர்சனல் ட்ராப் பாயிண்ட்ஸ், யுனைடெட் ட்ராப்ட் பாயிண்ட்ஸ். அது இம்பேக்ட் இல்லைனாலும் நமக்கு சந்தோஷம் இருக்குல்ல, அது போதும். யுனைடெட் தோத்தானுங்க, மேன் சிட்டியும் ட்ராப் பண்ணானுங்க, தோற்றுருக்க வேண்டியது ட்ராப் பண்ணிட்டானுங்க. அண்ட் ஆர்சனலும் அதே மாதிரி தான் தோற்றுருக்க வேண்டியது ட்ராப் பண்ணிட்டானுங்க. ஸோ என்னமோ ஒன்று பிழைச்சி போங்கடான்ற மாதிரி இருந்தாலும் ஆர்சனல் நம்மளோட 2 பாயிண்ட் கீழே இருக்கானுங்க. ஆர்சனல் நம்மளோட 2 பாயிண்ட் கீழே இருக்காங்க. அண்ட் மேன் சிட்டி 3 பாயிண்ட்டும் நம்ம கீழே இருக்கானுங்க. ஸோ யா, பட் we are in the second position, அதுதான் நமக்கு முக்கியம். ஸோ எஸ், இட்ஸ் அ ஹாப்பி வீக். நல்லதாகவே முடிஞ்சுது. அண்ட் ஸ்பர்ஸை செஞ்சாலே எப்போவுமே அது ஒரு தனி குஷி தான். ஸோ அந்த குஷியோடையே போய் இன்றைக்கி நாளை முடிப்போம். அண்ட் அடுத்து வந்து பிரென்ஃபோர்டோட தான் மேட்ச்சு ப்ரீமியர் லீக்கில் வீக்கெண்டு. ஸோ அதை பற்றிலாம் பார்ப்போம். அண்ட் ஆல்சோ தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் திஸ் வீடியோ. ப்ரிவியூஸ் அண்ட் ரிவ்யூஸ்லாம் வந்துட்டு இருக்கோம். ஸோ டூ வாட்ச் அவுட் ஃபார் தட் அண்ட் see you. Bye bye. Take care guys. Ta-da.